ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிரியா நேச்சர் பியூட்டி. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நேச்சர்ஸ் வீடியோ தான். ஸோ பாருங்கள் இந்த வீடியோ. ஸோ இந்த பறவை பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அது கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ டிஃப்ரெண்ட் கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பூ பாருங்கள். ஸோ தேனி வந்து அந்த பூ மேலே உக்காந்துட்டு இருக்குது. ஸோ அதோட கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, க்ரீன் கலரு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பூவோட கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோ அண்ட் காஃபி கலர் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கலர் பார்க்குறதுக்கே வந்துட்டு ஸோ பின்பக்கம் பாருங்கள் ஒயிட் கலர் கூட இருக்குது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள் பிங்க் கலர் ஃப்ளவரு. ஸோ நம்மளாம் கையில் கட்டினா எவ்வளோ அடர்த்தியாக இருக்குமா அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ளவரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே வந்துட்டு எவ்வளோ கும்பலாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்கள் சென்டரில் வந்து போட் இருக்குது. ஸோ தண்ணி பாருங்கள், தண்ணியில் வந்துட்டு அந்த போட் போயிட்டு இருக்குது. ஸோ பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ க்ரீன் கலராக மரம் செடியெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த பிளேஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு. ஸோ அந்த பார்க்கில் பாருங்கள் ஒரு மரம் பாருங்கள் இருக்குது. ஸோ அந்த மரத்தோட கலர் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மரம். ஸோ பாருங்கள் அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பார்க்கில். ஸோ அந்த மரம் பாருங்கள் கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் ஃப்ளவரு ஸோ இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சைட்லலாம் பாருங்கள் அந்த ஃப்ளவர் மேலே டாட் டாட்டாக எவ்வளோ அழகாக தெரியுது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்துருந்துக்கு தேங்க்யூ ஸோ மச்.